வெல்கம் பேக் டு தமிழ் டிஸ்பிளே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற வேலியில் தெரிகிற தன்னோட உருவத்தை பார்த்து வேற ஏதோ ஒரு நாய் புதுசாக வந்திருக்கிறத நினச்சி இந்த நாய் அங்கேயும் இங்கேயும் வேகமாக துரத்திக்கிட்டே இருக்குது. வெயில் போகிறது வரைக்கும் இந்த ஓட்டம் நிற்காது போலயே. மணிக்கணக்காக ஓடி ஓடி டயர்டானதுக்கு அப்புறமும் இன்னும் அந்த நாயை இதால் பிடிக்கவே முடியல. ஒரு வேலி போட்டது எவ்வளவு தப்பா போச்சு பாருங்க. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல கம்பளி ஆடு உடம்ப உதறத பார்த்ததும் பக்கத்துல நின்றுட்டு இருந்த குட்டி ஆடு ஏதோ நிலநடுக்கமே வந்த மாதிரி நினைச்சு பயந்துடிச்சு ஓடுது. திரும்பி பார்த்தா இந்த பெரிய ஆடு தான் உடம்ப ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. கடைசியில இதுக்கு தான் பயந்து கீழே விழுந்தோமா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல குரங்குகளோட சேட்டையை தான் பாக்குறோம். கையில இருக்கிற பேப்பரை பிடுங்குறதும் குரங்குக்கு எவ்வளவு கோபம் வருது. வித்தியாசமா ரியாக்ஷன் கொடுத்து அவரை பார்த்துட்டு கடைசியில எப்படியோ அந்த பேப்பரை திரும்பவும் பிடுங்கி வாங்கிடுச்சு. குரங்கு கிட்ட விளையாடி வெற்றி பெற முடியுமா? அடுத்ததான் இங்க இந்த வீடியோல வீட்டுல இருந்த பூனைக்கிட்டே ஒளிஞ்சு மறைஞ்சிருந்து விளையாடுறாங்களாம். கதவுக்கு பின்னாடி நின்றுட்டு இருந்தவங்களை தேடி வந்த பூனை திடீர்னு பார்த்து பயந்தே போயிடுச்சு. ரெண்டு கால்ல மிரண்டு போய் நிக்குது. ஓடி ஒளிஞ்சு விளையாட வந்தா கடைசியில விளையாட்டே பயங்கரமாயிடுச்சே. வீட்டுல இருந்தே பொழுது போக்கணும்னா செல்ல பிராணிகளோட சேர்ந்து விளையாட வேண்டியதுதான். அடுத்தது இங்க இந்த வீடியோல குழம்பு சட்டிக்குள்ளே குதூகலமா விளையாடிட்டு இருக்கிற ரெண்டு எலியை தான் பாக்குறோம். இந்த எலி நல்லா சோப்பு போட்டு குளிக்குது. இந்த எலி மேல பறன் மேல தாவி குதிச்சு போயிடலாம்னு நினைச்சு கடைசியில எவ்வளவு ட்ரை பண்ணியும் கீழே தரைக்கு தான் வந்து சேர்ந்திருக்கு. இங்க இதுகிட்ட ஒரு பர்சு மாட்டுனதும் அழகா திறந்து உள்ள இருக்கிற பணத்தை சுருட்டி கொண்டு போகுது. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல கொத்தனார் நல்ல சிமெண்ட்ல பாத்தி கட்டி நடுவுல தண்ணியை ஊத்திட்டு போயிட்டாராம். வீடிறதுக்குள்ள இந்த சிமெண்ட் எல்லாம் குழைச்சு முடிச்சிடலான்னு இந்த நாய்கள் எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணிருக்கு. வெளியே இருக்கிற சிமெண்ட் எல்லாம் உள்ள தூக்கி போட்டு குளத்தை மூடிட வேண்டியதான்னு இன்னைக்கு ஒரு முடிவே பண்ணிருக்கு போல. காலையில வேலைக்கு வரும்போது தான் தெரியும் சிமெண்டோட நிலைமை என்ன ஆயிருக்குன்னு. ராத்திரி நேரம் போகாததுனால டைம் பாஸ்க்கு இந்த நாய்கள் எப்படியெல்லாம் வேலை பார்க்குது பாருங்க. அடுத்ததான் இந்த வீடியோல பாக்குற பறவைக்கு கொஞ்சம் நெஞ்ச சேட்டை இல்ல. சும்மா இருக்கிற நாய்கிட்ட எப்படியெல்லாம் வம்பு பண்ணுது. வம்புழுத்து பாக்குறதுல அப்படி ஒரு சந்தோஷம். இங்க இந்த பூனை மேஜிக்க பார்த்து மிரண்டே போயிடுச்சான். அதோட கியூட்டான ரியாக்ஷனை பாருங்க. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல கூல் ட்ரிங்க்ஸை கையில வச்சிருக்கிற குரங்க தான் பாக்குறோம். அது குடிக்கலாம்னு நினைக்கிற நேரத்துல இன்னொரு குரங்கு குடிக்க விடாம தடுக்குது. இருடா கொஞ்சம் குடிச்சு டேஸ்ட் பண்ணிட்டு தரேன் அப்படின்னு சொல்றதுக்குள்ள இதுக்கு அவசரத்தை பாருங்க. கடைசி வரைக்கும் இது குடிச்ச மாதிரி தெரியல. அதுக்குள்ள இது பிடுங்கினதுல மொத்த கூல் ட்ரிங்க்ஸும் கீழே கொட்டி போச்சு. கொஞ்ச நேரம் பொறுமை இல்லாததுனால மொத்தமும் வீணா போச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல குட்டி ஆமையோடு சேர்ந்து விளையாடுறதுக்கு முயற்சி பண்ற ஒரு ஒட்டக சிவிங்கியை தான் பாக்குறோம். ஆமை எவ்வளவு குட்டியா இருக்கு. இந்த ஒட்டக சிவிங்கிக்கு எதுக்கு இந்த வீண் முயற்சின்னு தான் தெரியல. அந்த ஆமை மெதுவா ஊந்து போறதுனால அது வேகமா நடக்கிறதுக்கு உதவி செய்யுது போல. என்னடா சின்னதா ஒரு கல்லு மெதுவா நகர்ந்து போகுதே அப்படின்னு ஆச்சரியப்பட்டு பாக்குது. ஒட்டக சிவிங்கிக்கு ரொம்ப கஷ்டமான வேலையே இப்படி கீழே குனிறது தான். அடுத்ததான் இங்க இந்த வீடியோல போடுற மீனை எல்லாம் பின்னாடி இருக்கிற சீல் கேட்ச் பண்ணி பிடிச்சு சாப்பிட்டுருதான். இதனால அந்த பூனைக்கு ரொம்பவே கோபம். எந்த சீல் கேட்ச் பண்ணி சாப்பிட்டாலும் பக்கத்துல இருக்கிற இந்த சீலுக்கு தான் அடி விழுது. பூனை என்ன அடி அடிக்குது. பக்கத்துல உட்கார்ந்தது ஒரு தப்பா. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல யாரும் இல்லாத நேரத்துல கிடைச்ச பந்தை வச்சு ரொம்ப அழகா கூட பந்து விளையாடிட்டு இருக்கிற ஒரு குரங்க தான் பாக்குறோம். விளையாடுறத நல்லா கவனிச்சிருக்கும் போலயே எவ்வளவு ஆர்வமா விளையாடுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா கேமராவில் பதிவான இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.